वेलकम टू ऑल सो इनके नम्बर न्यू चैप्टर पातरला सो इतकु मुन्नाडी पातिंगना यूलस थ्योरम पातिट्टिरुंदोम अदे टॉपिकले इप्पो वंदु नम्मा जकोबियंस पातिक्कलाम सो जकोबियंस वंदु रोम्बा सिंपला इरुक्कुम सेम अदे यूलस थ्योरम मारिये इदिलेयुम फार्मुलास अंद मारि एदुमे ज्ञापकम वच्चिक्क तेवैल्ल என்ன வேல்யூ கொடுத்திருக்காங்களோ சோ அதிலிருந்தே நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னு கண்டுபிடிச்சிரலாம் கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து மேட்ரிக்ஸ் ஃபார்மேட்ல நம்ம எழுதிட்டு டிஃபரன்ஷியேஷன் பண்ணிட்டு சால்வ் பண்ற மாதிரி இருக்கும் நியூவா என்னோட சேனல் பார்க்கறவங்க வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பக்கத்திலே இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க சப்ஜெக்ட் குள்ள போகலாம் எக்ஸ் டம் ஒய் டம்னு ரெண்டு டம் கொடுத்திருக்காங்க நமக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்லிருக்காங்கனா डो एक्स वै डिवाइडेड बाय डो आर कमा थीटा सो इत कंडुपिडिचालु इदोड रिवर्स दा इदु सो इप्पो फर्स्ट पातरला डो एक्स वै डिवाइडेड बाय डो आर कमा थीटा पातरला सो इदुल पाथींगना मैट्रिक्स एप्पडी एल्दुरदुना डो एक्स बाय डो आर डो एक्स बाय डो थीटा डो वै बाय डो आर डो वै बाय डो थीटा इंद मारी दा नम्म एल्दणुम सो अदुक्कु एत्त मारी डिफरेंशिएशन पण्णिरलाम इप्पो डो एक्स बाय डो आर पण्रोमना सो आर मट डिफ्रेंशियेशन आगो जकोबियन्स टर्म नम्म डिफ्रेंशियेट पन्रोमो सो अदु मट्टुम्दा अंद इडत्तुल कैलकुलेशन्ल वरुम मित्त टर्म वंदु नम्म अंद इडत्तुल कॉन्स्टंटा अस्यूम पण्णिक्कणुम इप्पो पाथींगना कॉस थीटा अप्पडिये नमक्कु वंदुरुम आर मट्टुम डिफ्रेंशियेट पण्णुम्बोदु 1 आयिडुदु कॉस थीटान्नु वंदिरुच्चु अडुत्तु डो एक्स बाय डो थीटा पण्रोम आर नमक्कु अप्पडिये वंदुरुम कॉस थीटा मट्टुम डिफ्रेंशियेट पण्णोना माइनस साइन थीटान्नु वंदिरुक्कु सो डो वै बाय डो आर पन्रो सो आर पन्नम्बोधु साइन थीटा नमक्कु वंदिरुच्चु डो वै बाय डो थीटा पन्नम्बोधु आर कॉस थीटान वंदिरुक्कु सो इदुवुम इदैयुम मल्टिपल पण्णिक्कोंगे पण्णींगना आर वंदु इदुल इरुक्किरदुनाल कॉमना वेलिय एडुत्तुट्टु कॉस स्क्वायर थीटा साइन स्क्वायर थीटा ईक्वल टू आर सो इदु नम्म फर्स्ट क्वेश्चन काना आंसर वंदु कडिच्चिरुच्चु सो इदोड रिवर्स दा इदु 1 by r நமக்கு second equation second கொடுத்த சமம் சால்வ் பண்ணியாச்சு சோ இதுல r ங்கிறது do x, do y divided by do r, θ இதோட ரிவர்ஸ் தான் 1 by r சோ இது ரொம்ப ஈஸியா இருக்கு இதுல இன்னொரு சம் பாத்துறலாம் சோ இது பாத்தீங்கன்னா x டம் y டம் ரெண்டு டம் கொடுத்திருக்காங்க ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியது நமக்கு கொடுத்திருக்காங்க do x, y divided by do u, v னு டம் கொடுத்திருக்காங்க मैट्रिक्स ले इंद मारी एलिदी कोंग डो एक्स बाय डो यू डो एक्स बाय डो वी डो यू बाय डो यू डो यू बाय डो वी एलिदी कोंग इसके इंद मारी डिफरेंशिएट पन्निकला पो डो एक्स बाय डो यू पन्रोना यू टर्म मटुं डिफरेंशिएट आगुं वन आयिडुदु वन प्लस वी नमक अप्पडिये वंदिरुच्चु डो एक्स कमा वी पन्रोना यू अप्पडिये एलिदी कोंग वी डिफरेंशिएट पन्नुम्बोधु वन दा सो अप्पडिये वंदिरुच्चु डो वै कमा डो यू वै टर्म यू आल डिफरेंशिएट பண்ணும்போது सो 1 கான்ஸ்டன்ட் 0 ஆயிடும் யூ டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது 1 ஆயிடும் வி நமக்கு அப்படியே வந்திருச்சு அதாவது இந்த மாதிரி இருக்குன்னு அர்த்தம் சோ வி அப்படியே தான் நமக்கு வரும் டோ வை கமா டோ வி பண்றோம் சோ டோ வை கமா டோ வி பண்றோனா நமக்கு 1 u வி வந்து 1 ஆயிடுது 1 u நமக்கு அப்படியே வந்திருச்சு சோ இதையும் இதையும் மல்டிபிள் பண்ணிக்கோங்க சோ மல்டிபிள் பண்ணீங்கனா 1 v 1 u minus uv சோ இத நாம கண்டுபிடிச்ச ஆன்சர் டோ x, y divided by டோ u, v நாம கண்டுபிடிச்சாச்சு சோ அதுல இன்னொரு சம் நாம பாத்துறலாம் இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படினு சொல்லி பாத்தீங்கனா u equal to a cos hx cos y v equal to a sin hx sin y நமக்கு கொடுத்திருக்காங்க सो इत वो प्रूफ पड़ सोलना मैट्रिक्स एलोना डो यू कमा डो एक्स डो यू कमा डो वै डो वी कमा डो एक्स डो वी कमा डो वै सो इतमी एलिटोट अदारे डिफ्रेंशियेट पड़ा फर्स्ट डो यू कमा डो एक्स कैंडपिड़ा सो ए कॉस वै वो नमक अब कॉस हेच एक्स डिफ्रेंशियेट पड़े साइन हेच एक्स वो இப்போ cos θ-வ டிஃபரன்ஷியேட் பண்ணோனாதான் - sin θ-ம் வரும் hx வரும்போது நமக்கு அது வந்து sin வந்து சேஞ்ச் ஆகாது அப்படியே தான் வரும் sin hx னு அப்படியே வந்துருச்சு do u, do y பண்ணிடலாம் do y பண்ணும்போது a cos hx அப்படியே வந்துரும்
cos y differentiate பண்ணும் போது minus sin y னு நமக்கு வந்திருக்கு அப்புறம் v term dou v by dou x பண்ணிடலாம் a sin y வந்து அப்படியே நமக்கு வந்துருச்சு sin hx differentiate பண்ணும் போது cos hx dou v by dou y பண்ணிடலாம் சோ sin பண்ணும் போது a sin hx அப்படியே நமக்கு வந்துரும் sin y differentiate பண்ணும் போது cos y வந்து நமக்கு வேல்யூ வந்து வந்திருக்கு ஓகே சோ இதையும் வந்து மல்டிபிள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஈக்குவேஷன் வந்து வந்திருக்கு சோ அதுக்கு அடுத்து என்ன பண்ணிருக்கோம் அப்படினு சொல்லி பாத்தீங்கன்னா sin squared sin h squared x அப்படியே எழுதியாச்சு cos squared y க்கு பதில இந்த வேல்யூ வந்து நம்ம எழுதிக்கலாம் plus cos h squared x sin squared y க்கு பதில் வந்து நம்ம இந்த வேல்யூ வந்து எழுதிக்கோங்க சோ அதுக்கு அடுத்து என்ன பண்ணிக்கோ அப்படினு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த வேல்யூ நமக்கு ஆன்சரா ப்ரூஃப் பண்ணிட்டோம் எப்படினு சொல்லி பாத்தீங்கன்னா அடுத்து வந்து உள்ள மல்டிபிள் பண்ணிக்கோங்க மல்டிபிள் பண்ணீங்கன்னா a ஸ்கொயர் அப்படியே வந்துரும் 2 வையும் காமனா வெளிய எடுத்துக்கோங்க sin h squared x plus sin h squared x cos 2y plus cos h squared x minus cos h squared x cos 2y வந்து நமக்கு வந்து வேல்யூ வந்திருக்கு இப்போ cos h squared x plus sin h squared x ஓட வேல்யூ பாத்தீங்கன்னா cos 2x இதோட வேல்யூ என்ன அப்படினு சொல்லி பாத்தீங்கன்னா cos 2x a squared by 2 cos h 2x plus sin h squared x cos 2y minus cos h squared x into cos 2y so இதில பார்த்தீங்கன்னா cos 2y காமனா இருக்கு so வெளிய எடுத்துட்டோம்னா sin h squared x minus cos h squared x ன் வரும் so அதோட வேல்யூ வந்து 1 so நமக்கு அப்போ என்ன கிடைக்கும்னா இதோட வேல்யூ 1 நமக்கு என்ன கிடைக்கும்னா a squared by 2 cos h 2x minus cos 2y னு நமக்கு வேல்யூஸ் வந்திருக்கு so இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஃபார்முலா வந்து எழுதிட்டேன் cos h squared x minus sin h squared x ஓட வேல்யூ 1 cos h squared x sin h squared x ஓட வேல்யூ வந்து cos h 2x so இந்த ஃபார்முலா தான் இங்க வந்து நம்ம யூஸ் பண்ணிருக்கோம் so நான் ஒரு சில ஃபார்முலாஸ் வந்து நம்ம கண்டிப்பா ஞாபகம் வச்சு தான் ஆகணும் so நம்ம பொறுத்த வரைக்கும் so இதே ஃபார்முலாஸ் தான் எல்லாத்துலயுமே வரும் so நீங்க கொஞ்சம் ஞாபகம் வச்சிட்டீங்கனா உங்களுக்கு ரொம்ப யூஸ்புல்லா இருக்கும் இதுல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுனா கீழ கமெண்ட் பண்ணுங்க உங்களோட டவுட்டை வந்து நான் கிளாரிஃபை பண்ணி கொடுக்கிறேன் நியூவா என்னோட சேனல் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ